ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குசின் வீனோ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம வீட்டோட ஃப்ரிட்ஜ் டூர். அப்புறம் நம்ம வீட்டில் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க vlogல நம்ம வாட்டர் ஹீட்டர் வாங்கினோம். ஸோ அதை பற்றின சில விஷயங்களும் சில டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அடுத்து ஃப்யூச்சரில் வர ஒரு சில ரெசிபிஸ் பற்றியும் நான் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஃப்ரிட்ஜ் டூரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ₹1,00,000 ₹2,00,000 ஃப்ரிட்ஜ் டூர்லாம் கிடையாது. இது ஒரு 15-16 வருஷத்து பழைய ஃப்ரிட்ஜோட டூர் தான். ஸோ அது எப்படி க்ளீன் பண்ணோம், என்ன பண்ணோம், இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களோட அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து லைக் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட நன்றி. தொடர்ந்து அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து மார்னிங் ஒரு ஃபுல் டே vlog தான் அது. மார்னிங் வந்து இந்த மயில் போன வீடியோவிலே நான் எடுக்க முடிஞ்சிச்சு, சின்னதாக தான் உங்களுக்கு காட்ட முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம் அது வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ 2-3 பிளாட் தள்ளி அங்கங்கெல்லாம் சுற்றிட்டு இருந்துச்சு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து மாடியில் அங்கங்கே சுற்றி போய் அதை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அந்த வீடியோவை. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் மார்னிங் ஏஞ்சி இது மாதிரி பார்க்கும்போது. ஸோ அப்படி தான் நம்ம வீடியோ ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைலில் ஒரு தண்ணி சட்னி, நல்லா கார சட்னி. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, போண்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். நிறைய பேர் இருக்கிற ஃபேமிலி, நிறைய உங்களுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த சட்னி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி இருக்கிறத வச்சு உங்களுக்கு சூப்பரான ஒரு தக்காளி சட்னி பண்ணிடலாம். இதோட வீடியோ நான் தனியாக உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன், ஃப்யூச்சரில் வரும். இப்போ வாங்க நம்மளோட அந்த சூப்பரான ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டோட அந்த அருமையான ஃப்ரிட்ஜு. பல வருடங்கள் எங்களோட பயணம் பண்ண அந்த ஃப்ரிட்ஜோட நிலமை இப்போ இப்படி தான் இருக்குது. நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் அந்த ப்ராப்ளம் வருது, வெடிக்குது அப்படின்னு சொன்னாலும் ஒரு ப்ரொஃபஷனல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டுருந்தோம். அதனால் வெக்கப்பட்டதுனால அவங்கள நான் ஃபுல்லாக ஃபேஸ்லாம் எடுக்கலை. உள்ளே கூட நம்ம பண்ணிடலாம். பட் வெளியில் பண்ணுறது வந்து ஒயரு அந்த இதெல்லாம் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே தான் இருக்கும். நம்ம பழைய காலத்து ஃப்ரிட்ஜ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தானே இருக்கும். இப்போ தான் கவர்டாக இருக்குது. ஸோ அதனால் அவங்க தான் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி காய வைக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் திருப்பி கொஞ்சம் நேரம் ஆன் பண்ணி வச்சுட்டு அப்புறமா லேட்டாக பொருளை வைக்க சொல்லிட்டாங்க. ஸோ ஆன் பண்ணி ஒரு எம்டியாக வச்சுட்டோம். முதல்ல ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். அந்த ஸ்மெல்லெல்லாம் போகட்டு தொடச்சி அந்த வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் ஆன் பண்ணி கொஞ்சம் நேரம் ஓட விட்டுற சொன்னாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பொருள்லாம் வச்சுக்கலான்னு சொன்னாங்க. பொருள் வச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்கலாம். இது வந்து வாட்டர் ஹீட்டர் என்னென்னா, இப்போ குளிர் காலத்தில் ரொம்ப குளிர் ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு எது எந்த பிராண்டு வாட்டர் ஹீட்டராக இருந்தாலும் குளிருக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அது கூலிங் ஆக மாட்டேங்குது. 5 லிட்டருக்கு மேலே இருந்தால் தான் வரும். ஸோ 3 லிட்டரு இது வந்து பெரிய ஃபேமிலியாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு பெருசாக உள்ளதே வாங்கிக்கிங்க, குவான்டிட்டி உள்ளது. அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப லேட்டாக தான் கூலிங்லேருந்து ஹீட் ஆகுது வாட்ரு. அப்புறம் இந்த மாதிரி காஸ்ட்லியாக உள்ள பைப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது ஸ்டெம் இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து பார்க்குறதும் ரொம்ப லேட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் யோசிச்சுட்டு போடுங்க. அதோட அப்டேட் நான் ஃப்யூச்சரில் என்ன ஆச்சுன்றதை நான் போடுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜு. இப்போ இதோட ஒன்று நான் உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு ஃப்ரிட்ஜு தான். இது மீடியம் சைஸ் ஃப்ரிட்ஜு. இதோட கம்பெனி வந்து வேர்ல்பூலில் அப்போ வந்து லேட்டஸ்ட்டாக இருந்த ஒரு மாடல் ஃப்ரிட்ஜு தான். அந்த அண்ணா சொல்லிட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் தனியாக கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்து எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டு உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் அளவாக தான் இருக்கும். எங்கள் ஃபேமிலிக்கு இது கரெக்டாக தான் இருந்துச்சு. சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாவு பேக்கெட்டு அந்த மாதிரி பிரிக்காததெல்லாம் போட்டு வச்சுருப்போம். அப்புறம் எங்கள் வீட்டில் மாவு வந்து இட்லி மாவு நிறையா ஆகுன்றதுனால நடுவில் வந்து ஒரு பிளேட்டை எடுத்துட்டோம். அதுக்கு பதில் அப்போ தான் பெரிய பாத்திரம்லாம் வைக்க முடியும் அப்படின்ட்டு. இதில் கூலிங்கும் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் நல்ல வந்து வாட்ரு வந்து சூப்பராக சில்லுன்னு ஆகிடும். ஐஸ் க்யூப்ஸும் சீக்கிரமாக ஃபார்ம் ஆகிடும். அடியிலையும் வந்து ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க நம்ம ஃப்ரீசர் கீழே. ஸோ அதில் வெண்ணெயெல்லாம் எடுத்து வைக்கலாம். அதில் கூட கொஞ்சம் வச்சுருப்போம். ஸோ இதிலெல்லாம் இந்த சட்னி இந்த மாதிரி சின்ன பாத்திரம்லாம் அந்த மேல் தட்டில் வச்சுருப்போம். அதே மாதிரி இது ரொம்ப நேரம் திறந்து வச்சுருந்தாலும் பார்த்திங்கன்னா சூப்பராக மியூசிக்லாம் பாரும். இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், சைடில் தேன் நெல்லிக்காய் போட்டது, நிறையா எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அப்புறம் இந்த கேக் செய்கிற அந்த எசன்ஸு, அப்புறம் சாஸ் வெரைட்டிஸு,
நான் சொன்ன மாதிரி மாவு எல்லாமே இருக்கும். கீழ்தட்டில் வந்து அன்றைக்கி காலையில் நாள் நைட்டு வச்ச சில சைட் டிஷ் எல்லாம் இருக்குது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான். அப்புறம் கீழே உள்ள இதில் பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே வந்து நிறையா வைக்க முடியாது, ஒரு அளவாக தான் வைக்க முடியும். 10 நாளைக்குள்ளே தான் வைக்க முடியும். அது தனித்தனியாக கவர் போட்டு அப்படி தான் நாங்கள் வைப்போம். அதனால் கொஞ்சம் கவர் அதுக்குன்னு தனியாக வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அதில் எல்லா தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதை தவிர்த்து மற்றபடி உள்ள வெஜிடபிள்ஸ்லாம் அதில் அப்படியே போட்டு வச்சுருவோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த கைப்பிடியிலலாம் கவர் மாதிரி போட்டிருந்தோம். பட் இருந்தாலும் இந்த ஃப்ரிட்ஜு வந்து நிறைய ஊர் ட்ராவல் பண்ணியிருக்கு. அப்பாவோட ட்ரான்ஸ்ஃபர் ஆகப்போ அங்கெல்லாம் வெளியூருக்கு கூட்டிகிட்டு போனது, நாங்கள் வீடு மாற்றும் போது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரிட்ஜு வந்து நிறைய வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ வந்து நிறைய ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்கும். இது என்ன க்ளீன் பண்ணாலும் இதெல்லாம் போகாது. பட் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த ஃப்ரிட்ஜு நல்லா ஒர்க் பண்ணுற வரைக்கும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். கீழெல்லாம் கூட பாருங்கள் பெயிண்டெல்லாம் அப்படியே நிறையா போயிருக்கோம். எல்லோரும் இந்த புது வீடு கட்டி நாங்கள் வந்தப்போ புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கலாமே, நல்லா பெரிய அளவில் உள்ள ஃப்ரிட்ஜு ஸ்டைலிஷாக வாங்கி வைக்கலாம் அப்படின்னாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ வர்ற ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கிரைண்டர் எல்லாத்தையும் விட அப்போ உள்ளது எல்லாமே உங்களுக்கு சூப்பராகவே ஒர்க் ஆகுது. ஸோ அவசரப்பட்டு நம்ம பண்ணிவிட்டு திருப்பி அது பொழுதனைக்கும் ரிப்பேர் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் அதை வேணான்னு விட்டுட்டோம். நல்லா ஓடுற வரைக்கும் ஓடட்டும், அதுக்கப்புறம் நம்ம வேணால் மாற்றிக்கலான்னு. இது கீழே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டு வந்து ஒரு ட்ராயரோடு வரும். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து சில அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமு, முறுக்கு புளியறது அதெல்லாம் சும்மா போட்டு வச்சுருப்போம். அது நாங்கள் வாங்கினது, அது நார்மல் ஸ்டாண்டுக்கு பதிலாக அது மாதிரி வாங்கி அதில் வச்சோம். அது ஃப்ரிட்ஜோடு வந்ததில்லை. அதே மாதிரி இதுக்கு வந்து நாங்கள் ரிப்பேர்னு இது வரைக்கும் நாங்கள் போனதே கிடையாது. இது சர்வீஸ் கூட 2 வாட்டி தான் பண்ணியிருக்கோம். இது 2வது தடவை. பின்னாடி பார்த்திங்களா இந்த மாதிரி தான் ஓப்பனாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நாங்களே க்ளீன் பண்ணது எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தனால, அது ப்ரொஃபஷனலாக அவங்களே பண்ணுறவங்க பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால தான் உள்ளே கூட நம்ம பண்ணிடலாம். பட் வெளியில் பண்ணுறது வந்து ஏதாவது தண்ணி கிண்ணி பட்டுருச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பயந்துட்டு அவங்கள வர சொல்லி பண்ணோம். நல்லாவே பண்ணி கொடுத்தாங்க. ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி, அப்புறம் அதை காய வச்சு, அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சு, அப்புறம் திருப்பி எல்லாம் வச்சுன்னு, அப்புறம் நிறைய ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டியிருந்தது. அதெல்லாம் சிலதெல்லாம் போகவே இல்லை. இதுக்கு பொருத்தமாக வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே கவரு, அந்த ஃப்ரிட்ஜ் டோரோட ஹேண்டிலுக்கு கவரு, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கணும். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்றத நான் ஃப்யூச்சரில் போடுறேன். அதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும். என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள் வீட்டில் பழைய ஃப்ரிட்ஜ் இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குன்னா தயவு செஞ்சு மற்றவங்களுக்காக நம்ம மாற்றணும்னு அவசியம் இல்லை. கௌரவத்துக்காக நம்ம மாற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின காசில் தான் நம்ம வச்சுருக்கோம். as long as அது நல்லா ஒர்க் ஆகிற வரைக்கும் நம்ம மாற்ற வேணாம். இப்போ இருக்கிறத விட அப்போ உள்ள ப்ராடக்ட்ஸ்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து மாற்ற போகிறதில்ல. இது எவ்வளோ நாள் வருதோ வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம நல்ல பிராண்டாக நல்லதாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சிருக்கேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.